ஓம் ஸ்ரீ சீரடி சாய்நாதனே நமக. என் அன்பு தங்கமே, உன் வாழ்க்கையில் மிக பெரும் சந்தோஷத்தை நான் தருவதற்காக வந்திருக்கின்றேன். ஆனால் அதற்கு முன்பு நான் தரும் எச்சரிக்கையை நீ பணிவோடு பெற்றுக்கொள். உனக்காக ஒருவர் என்னிடம் இப்படி வேண்டிக் கொண்டே இருக்கிறார். அவரை அடையாளம் காட்டப் போகிறேன். நீயோ நினைக்கலாம், அவர் நல்லவரா கெட்டவரா அப்பா என்றுதானே உன் மனம் அங்கு பதற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, சில பேரை கடந்து வருகின்ற போது நாம் அவர்களை தவறு விட்டுவிட்டோமோ என்று உன் மனம் பதபதைத்து கொண்டும் இருக்கும். இன்னும் சில பேரை கடந்து வரும்போது இவர்களை ஏன் மறுபடியும் சந்தித்து கொண்டு இருக்கின்றோம் என்று நினைத்து கொண்டு இருப்போம். நாம் யாரை சந்திக்க கூடாது, யார் கண்களில் படக்கூடாது என்று நினைத்து கொண்டு இருக்குமோ அவர்களில் மட்டும்தான் நம் கண்களுக்கு புலப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள் என்று உன் மனம் நினைப்பது எனக்கு புரிகின்றது. ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி தெரிந்தவர் தெரியாதவர், அறிந்தவர் அறியாதவர் என்று யாரையெல்லாம் உன் வாழ்க்கையில் சந்திக்க வேண்டுமோ அது சந்திப்பதுதான் விதியாக மாறிவிட்டது. இந்த அப்பனானவன் இருக்கும்போது அது உறுதியாகிவிட்டதோ என்று உன் மனம் கலக்கமடையாதே. என் பிள்ளையை, ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் ஒவ்வொருவரும் நமக்கான பாடத்தை கற்றுத்தந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அந்த பாடத்தை வைத்து கொண்டுதான் நாம் யாரிடம் எப்படி பழக வேண்டும், யாரிடம் எப்படியெல்லாம் பேச வேண்டும் என்று சொல்லி தந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அனுபவத்தை உனக்கு தருவதற்காகத்தான் நான் அவர்களை சந்திக்க வைத்திருக்கின்றேன். ஆனால் இன்னும் சில பேரோ உன்னை கெடுதலாக நினைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு என்னிடம் வந்து எப்படியாவது அவர்களை தீய வழியில் செய்து விடுங்கள் அப்பா, அவர்கள் மீது குறைகள் வரும்படி செய்து விடுங்கள் அப்பா, அவர்கள் மீது பழியும் பாவமும் வரும்படி செய்து விடுங்கள் அப்பா என்றெல்லாம் இப்படி தவறுதலாக எதிர்மறை எண்ணத்தோடு என்னை வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதற்கு நான் ஒரு பொழுதும் அனுமதி கொடுக்கப் போவதே இல்லை. என் தங்கமே, உனக்கு மாற்றத்தை தருவது நானாக இருக்கும்போது உன்னருகில் இருப்பவர்களையும் நான் நல்லவர்களாகத்தானே இருக்க வைப்பேன். அதைத்தான் நான் சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். அவர்களை பற்றி எல்லாம் நீ யோசித்து கொண்டு இருக்காதே. உன் நேரம் என்பது இங்கு நேர்மையானதாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அது யாருக்காகவும் காத்திருக்க போவதே கிடையாது. உன்னுடைய பேசும் வார்த்தைகளின் மதிப்பு தான் உனக்கான மதிப்பையும் மரியாதையும் கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். யாரிடம் என்ன பேசினாலும் நீ சற்றே அமைதியாகவும் நிதானமாகவும் முதலில் புரிந்து கொள். அவர்கள் நம்மிடம் என்ன சொல்ல வரப்போகிறார்கள், அவர்களின் சூழ்நிலை என்ன, அவர்களின் சூழ்நிலையில் நாம் இருந்தால் நாம் என்ன செய்வோம் என்பதில் நீ உறுதியாகவே இரு. அதன் பிறகே நீ உனக்கான வார்த்தைகளை பேச தொடங்கு. எடுத்த உடனே அது அப்படி இது இப்படி என்று சொல்லிவிட்டால் அவர்கள் மனதும் வருத்தப்படும், உன் மனமும் வருந்தும் அல்லவா? அதனால் நீ நினைக்கின்ற வாழ்க்கையை பெறுவதற்கும் சில தடைகள் வந்து கொண்டு இருக்கலாம். தடைகள் எதுவாயினும் சரி, அதை தகர்த்தெறிவதற்குத்தான் உன் சாய்தேவன் இருந்து கொண்டு இருக்கின்றேன். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லைதான். ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி நீ உனக்கான வாழ்க்கையை பெற வேண்டும் என்று நினைத்து விட்டால் சில கெட்டவர்களையும் கடந்து போகின்ற ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படிப்பட்ட நிலையில்தான் இப்பொழுது என் செல்ல கண்மணிகள் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். என் தங்கமே, இந்த நிலைமையும் மாற்றியமைத்து நான் உனக்கான வாழ்க்கையை தருவதற்கு வந்திருக்கின்றேன். நீ நம்பிக்கை கொள். உன் மனம் தளர்ந்து விடாதே. உன் சாய்தேவன் எப்பொழுதும் உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து உனக்கு தகுந்த தருணத்தில் உன் வாழ்க்கையை சரியாக பயன்படுத்தி கொள்வதற்கான எல்லா சூழ்நிலைகளையும் நான் உனக்கு சாதகமாக மாற்றி தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எதையோ தொலைத்துவிட்டு இப்பொழுது அழுது கொண்டு இருக்கின்றேனே அப்பா, இருப்பதையும் தொலைத்து விடுவோமோ, இருப்பதையும் இழந்து விடுவோமா என்ற மனம் பதற்றப்பட்டு கொண்டல்லவா இருக்கின்றது என்று உன் மனம் அங்கு பொறுமையாகவும் வெறுமையாகவும் இருந்து கொண்டு இருக்கின்றது. ஏன்
ஏனென்றால் எது நடந்தாலும் இனி எனக்கு என்ன என்ற விதிப்படி பொறுமையாக இருந்து கொண்டிருக்கின்றார். உன் பொறுமை அவசியம்தான். அதற்காக முயற்சிகளே இல்லாமல் பொறுமை செய்வது எந்த விதத்தில் நியாயமாகும்? நீ முயற்சிகளை செய்து கொண்டு இரு. உன் முயற்சியின் வடிவில் தான் உன் சாய்தேவன் உன்னருகில் இருந்து கொண்டு இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொள் என் தங்கமே. நீ எதிர்பார்த்த பொக்கிஷத்தை நான் உன் கையில் தான் வந்து சேர்ப்பேன். அவர்களை பற்றி எல்லாம் நீ கலங்கிக் கொண்டு இருக்காதே. ஐயோ, என்னை பற்றி கெடுதலாகலாம் உங்களிடம் வேண்டிக் கொண்டு இருக்கின்றார்கள் என்று நீ நினைக்க வேண்டாம். அந்த சூழ்நிலையெல்லாம் நான் மாற்றியமைத்து அவர்களுக்கு தக்க பதிலடியை நான் கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். அதன் பிறகும் நீ இதற்காக மனம் கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய். ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் இந்த சாய்தேவன் எப்பொழுதும் நீதியின் பக்கம்தான் இருப்பார் என்ற நம்பிக்கையில் தானே என்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி வந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, நான் உனக்கு என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் சரி, உன் வாழ்க்கையை சரி செய்யத்தான் போகிறேன். நீ கலங்க வேண்டிய அவசியமே இல்லை என் தங்கமே. நான் இருக்கின்றேன் என்பதை நீ மறந்தும் விடாதே, அங்கு மறுத்தும் விடாதே. எந்த விஷயத்திற்காக நீ வருத்தப்பட்டாயோ, எந்த விஷயத்திற்காக நீ கலங்கிக் கொண்டு இருந்தாயோ, அதை உனக்கு சாதகமாக மாற்றி உன் வாழ்க்கையை நல்ல நிலைமைக்கு எடுத்துச் செல்வதற்கும் உன் வாழ்க்கையை அடுத்த நிலைமைக்கு கொண்டு செல்வதற்கும் உன் சாய்தேவன் நான் இருக்கின்றேன் என்பதில் நீ உறுதியாகவே இரு. உன் அன்பை புரிந்து கொள்ளாமல் சில பேர் இப்படியெல்லாம் செய்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று வருத்தம்தானே உன் மனதிற்குள் இருந்து கொண்டு இருக்கின்றது. நீ இந்த சாய்தேவன் மீது முழு நம்பிக்கை வைத்து கொண்டு செயல்படுத்தி கொண்டே இரு. உனக்கானதில் நான் உனக்கு மிக பெரும் மாற்றத்தை தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். இன்றோடு உன் அனைத்து கவலைகளுக்கும் ஒரு முடிவு கட்டி உன் மனதளவில் இருக்கின்ற கஷ்டத்தையும் கவலையும் நான் எடுத்துக்கொண்டு உனக்கு மிக பெரும் சந்தோஷத்தை தருணத்தை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்குமே அழுது கொண்டு இருக்க வேண்டாம். வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை உள்ளடக்கி நீ என்ன சாதித்து விட்டாய்? உன் அனைத்து பிரச்சனைகளையும் புலம்பல்களாக என்னிடம் புலம்பி தவிர்த்து கொண்டு இருக்கிறாய். என் பிள்ளையே, அந்த புலம்பலை என்னிடம் கொண்டு சேர்த்துவிடு என்று தான் சொல்கிறேன். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வாக நான் இருப்பதோடு மட்டுமல்லாமல் அதை வெற்றி பெற செய்வதற்கும் தானே உறுதுணையாக இருக்கப் போகிறேன். அதன் பிறகும் எதற்காக நீ தவித்து கொண்டிருக்கின்றாய்? நீ உன் கஷ்டமான சூழ்நிலைகள் நிரந்தரமாக இருந்து விடுமோ என்று சிந்தித்து கொண்டிருக்காதே. இந்த சிந்தனையும் தாண்டி உன் கூடவே உன்னை வழிநடத்தி கொண்டிருப்பது உன் சாய்தேவன் என்பதில் உணர்ந்து கொள். உன் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. உனக்கு இன்பமோ துன்பமோ கஷ்டமோ நஷ்டமோ எல்லாவற்றையும் தாண்டி நான் உனக்கான வாழ்க்கையை தருவேன் என்பதில் தெளிவாக இருந்து கொண்டதனால் தானே என்னை வழிவந்து இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன்னை கெடுதல் அண்ட விட மாட்டேன். உனக்கு வரும் துன்பங்களையும் துயரங்களையும் நான் துடைத்து விட்டு உனக்கு நல்வழியை காட்டுவதற்குத்தான் இப்பொழுது வந்து இருக்கின்றேன். நல்லது மட்டுமே நினைப்போம், நல்லது மட்டுமே செய்வோம், நல்லதுதான் நடக்கும். ஓம் சாய்ராம்.